மேம் என்ன ஜெய்? மேம் ஒன்றும் இல்லை, பேபி எப்போ ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ஆமா. அதுக்கப்புறம் பேபிக்கு எப்போ ஹார்ட் பீட் வரும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த பேபியோட ஹார்ட் காமிக்கிறீங்களா? பார்க்கணுமா? ஆசையா ஆமாம் இருக்கா? மேம். ஆசையா இருக்கா? ஆமாம் மேம். காமிக்கட்டுமா? எஸ் ஜெய் மேம். தெரியுதா ஜெய்? தெரியுது மேம். என்ன தெரியுது? ஒரு குட்டியோட ஹார்ட் இருக்கு, அது அப்படியே துடிக்குது மேம். தெரியுதா? தெரியுது. ஸோ இது வந்து ஒரு 20 வீக்ஸ் பேபியோட ஹார்ட்டு. ஸோ இங்கே எல்லாரும் சயின்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். நம்ம சொல்வோம் இல்லையா, 4 சேம்பர் ஹார்ட் தெரியுதா? 4 சேம்பர்ஸ் தெரியுது. அதுக்கப்புறமா வந்து அதுக்குள்ளே போகிற பிளட் தெரியுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா டீட்டெயில்டாக ஹார்ட்டில் என்னெல்லாம் பார்ப்போன்னு இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே மேம்.